வெல்கம் பேக் டு கேகே பேர்ட்ஸ் ஃபார்ம் ஹவுஸ். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா லீகல் அண்ட் இல்லீகல் பேர்ட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வீட்டில் வளர்க்கக்கூடாத பறவைகளை பற்றி பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் இப்போது நீங்கள் இல்லீகல் பேர்ட்ஸை வளர்த்துட்டிங்கன்னா ஆக்ட் 172 படி அது குற்றம். அதனால் உங்களுக்கு 10,000 முதல் 50,000 வரைக்கும் ஃபைன் இருக்குது. அண்டு 2 வருஷம் 3 வருஷம் சிறை தண்டனையும் இருக்குது. அதனால் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற பேர்ட்ஸை நீங்கள் வீட்டில் வளர்த்துருந்தீங்கன்னா அதை பறக்க விட்டுருங்க. ஏன்னா இப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே ஃப்ரீ பேர்ட்ஸ், அதாவது பறந்துட்டு இருக்கிற பறவைகள். அதோட இனமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டு இருக்கு. அது என்னென்ன பறவைகள் இந்த வீடியோவில் பார்க்குறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இல்லீகல் பேர்ட்ஸை பற்றி பார்க்கலாம். ரிங் நெக்டு பேரட், செகண்ட் லாங் டெயில் பேரட், தேர்ட் அலெக்சாண்ட்ரா பேரட், ஃபோர்த் நிக்கோபார் பேரட், ஃபிஃப்த் ஸ்மால் கிரீன் பேரட். இப்போ லீகல் பேர்ட்ஸை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஃபின்ச்சஸ், செகண்ட் பஜ்ஜீஸ், தேர்ட் காக்டெயில். இப்போ நான் சொன்ன இந்த 5 பறவை உங்கள் வீட்டில் வச்சுருக்கேன். ப்ளீஸ் தயவு செஞ்சு அதை பறக்க விட்டுருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதோட பாப்புலேஷன் நம்ம பாட்டிக்கிட்ட தாத்தா கிட்ட கேளுங்க. பச்சைக்கிளி அப்போலாம் எவ்வளோ இருந்துச்சுன்னா 2000க்கு முன்னாடி சொல்கிற பாப்புலேஷன் கணக்கு 1,920 பச்சைக்கிளிகள் இருந்திருக்கு. ஆனால் இப்போ 2015லேருந்து கணக்கு எடுத்தால் வெறும் 10,000 பச்சைக்கிளிகள் தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வீட்டில் அதை பிடிச்சி நம்ம வீட்டுக்குள்ளே வளர்க்கறதுனால அதோட பாப்புலேஷன் கம்மியாயிடுச்சு. இப்போது வரப்போகிற 2030 பச்சைக்கிளின்னு ஒன்று இருக்குமானே தெரியல. ஏன்னா பாப்புலேஷன் அவ்வளோ கம்மியாக இருக்குது அதோட பாப்புலேஷன். அதனால் இப்போ நான் சொன்ன இந்த 5 பறவைகளும் நீங்கள் வீட்டில் வளர்த்துருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அதை பறக்க விட்டுருங்க. இப்போ அதுக்கு ரக்கெல்லாம் வளரல ப்ரோ, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா அதை ரக்கை வளர்ந்த உடனே பறக்க விடுங்க. அது பறக்கும்போது அதுக்கு நம்மளுக்கு சொல்லணும் என்னை விட்டுது தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு போவோம். அந்த மாதிரி இப்போ இருக்குது. அப்புறம் நீங்கள் கேட்பீங்க ப்ரோ அப்புறம் நாங்கள் என்ன தான் வளர்க்குறதுன்னு. வீட்டில் வளர்க்கக்கூட பறவைகள் லிஸ்ட்டு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நம்ம சேனலில் தான் இருக்குது. அதோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அண்டு கிளியை பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான 6 தகவலை பற்றி போட்டிருக்கேன். அதையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்ம யூடியூப் சேனலோட ப்ளேலிஸ்ட்டை கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் நம்ம யூடியூப் சேனலை பார்த்துக்கோங்க. ப்ளீஸ் பச்சை கிளிகளை யாரும் வளர்க்காதீங்க. இது நான் ஒரு அவேர்னஸ்க்காக தான் க்ரியேட் பண்ணேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். லைக், ஷேர் அண்ட் கமெண்ட்ஸ் ஃபார் கேகே பேர்ட்ஸ் ஃபார்ம் ஹவுஸ்.